வேவ் மெக்கானிக்கல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி ப்ரிலிமினரி ஐடியா தான். அதனால் நான் வேவ் மெக்கானிக்ஸ்னு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித்தர போகிறது இல்லை, நமக்கு ப்ரொஃபஷனலி இல்லை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நியூக்ளியஸ் இங்கே இருக்குது, அதை சுற்றி ஒரு எலக்ட்ரான் கம்மிங் ரவுண்டு இன் ஆர்பிட். இந்த ஆர்பிட் அப்படிங்கிறது இப்போது நம்ம மறந்துடணும். ஏன்னா எலக்ட்ரான் பிஹேவ்ஸ் லைக் வேவ்னா அப்போ கரெக்டான ஆர்பிட்டில் இருக்க முடியாது. பரவாயில்ல, ஒரு ப்ரிலிமினரியாக ஒரு ஐடியா போடுவோம். இந்த வேவ் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வேவ்ங்கிறது ஒரு சிங்கிள் வேவ்ங்கிறது என்ன, ஒரு வேவ் லென்த் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் வேவ்ங்கிறது இதுதான் இல்லையா. இந்த டிஸ்டன்ஸ் தான் வேவ் லென்த் லாம்டான்னு சொல்ல போகிறோம். ஸோ இது சிங்கிள் வேவ். ஸோ த ஆர்பிட் ஆஸ் பர் போர் மாடல் என்ன பண்ணார் அவர்? போர் மாடலில் தி ஆங்குலர் மொமெண்டம் அசோசியேட்டட் வித் திஸ் இஸ் ஆர், இது ஸ்பீடு ஆஃப் த எலக்ட்ரான் ரைட் கம்மிங் ரவுண்டு. அப்போது இந்த MVRங்கிறது ஆங்குலர் மொமெண்டம் இஸ் குவான்டைஸ்டு அப்படின்னு சொன்னார். தட் இஸ் NH/2π வேர் n இஸ் அன் இன்டிஜர் ஸ்டார்டிங் வித் 1 to etc. இது போர் மாடலில் சொன்னது. இது லூயி டிப்ராயோடைய எலக்ட்ரான் வேவ் லென்த்தை வச்சு டெரைவ் பண்ண முடியுமா அப்படின்னா எப்படி ஐடியா வச்சுக்கணும்னா, தி ஆர்பிட் இஸ் ஸ்டேஷனரி ஆர் ஆர்பிட் இஸ் பாசிபிள் ஒன்லி வென் தி வேவ் that you can draw இது ஒரு வேவ், இது ரெண்டு வேவ் தெரியாதா, இது மூணு வேவ். இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் பாரு, இது ஒரு வேவ், இது ரெண்டாவது வேவ், இது மூணாவது வேவ், இது 4. ஸோ இதில் என்ன ஆகணும், கரெக்டாக இது போய் க்ளோஸ் ஆகணும். இந்த ஆர்பிட்டில் இந்த வேவ் இதுவும் க்ளோஸ் ஆகணும். இது 5, இது 6. இப்போ பாரு க்ளோஸ் ஆகலை இல்லையா, ஒரு வேவாக க்ளோஸ் ஆகணும். வேவ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகணும். க்ளோஸ் ஆகலைன்னா அந்த ஆர்பிட் இஸ் நாட் ஸ்டேஷனரி, தட் ஆர்பிட் இஸ் நாட் அலவுட்னு அர்த்தம். இப்போ இது க்ளோஸ் ஆகிறதுக்கு இருந்தால் தான். ஸோ இது என்ன ஆகணும், க்ளோஸ் ஆகணும்னா அப்போது ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும், க்ளோஸ் பண்ணுற மாதிரி வரைஞ்சிக்கலாம். தெரியுறதா? ரைட், க்ளோஸ் பண்ணுற மாதிரி வரைஞ்சிட்டேன்னா அப்போ எத்தனை வேவ்ஸ் இருக்குன்னு அசியூம் பண்ணலாம். இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணி கவுண்ட் பண்ணலாம். இங்கே 1, இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, 7. தெரியுது எப்படி 7 வந்ததுன்னு இந்த இடத்துல? நான் இந்த பர்டிகுலர் ஆர்பிட்ரரியாக ஒரு ஆர்பிட்டை வரைஞ்சி நான் வரைஞ்சிருக்கேன். தெரியுதா 7ங்கிறது எப்படி வந்ததுன்னு? இது ஒரு வேவ், 2, 3, 4, 5, 6, 7 கம்ப்ளீட் ஆகிடுச்ச மாதிரி வரைச்சிக்கிறேன். 7 வேவ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அப்போ 7 லாம்டா இருக்குது. எதில்? இந்த சர்க்கம்ஃபரன்சஸில். சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள்ங்கிறதுனா 2πr தான் சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் சர்க்கிள். அதில் எவ்வளோ இருக்குது? 7 லாம்டாஸ் இருக்குது. தட் இஸ் 7ங்கிறது தான் இந்த இன்டிஜர், n லாம்டாங்கிறது இந்த இன்டிஜர். ஸோ மல்டிப்ளை நவ் வித், ஸோ திஸ் இஸ் ஹவு, புரியுறதா? 2πr is equal to n லாம்டா வந்தது. இப்போ லாம்டா எப்படி தெரியும் நமக்கு? h/p இல்லையா, தட் இஸ் h/mv. ஸோ இது n வச்சுக்கிறேன், நம்பர் ஆஃப் வேவ்ஸு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனது ஸ்டேஷனரி வேவ், ஸ்டேஷனரி ஆர்பிட்டுக்கு. ஸோ n லாம்டா, லாம்டா இஸ் h/mv. ஸோ mv எந்த பக்கம் கொண்டு போகலாம், 2π கீழே கொண்டு வந்தால் mvr is equal to nh/2π. போர் வந்து இது அசியூம் பண்ணிட்டார். போர் நெவர் கேவ் எனி ப்ராப்பர், இது அசியூம் பண்ணிட்டார். இவர் அசியூம் பண்ணிட்டு தான் எனர்ஜி எல்லாம் டிரைவ் பண்ணார். அந்த அசம்ஷனுக்கு இது காரணமாக இருக்கலாம். அதாவது எலக்ட்ரானுடைய வேவாக காரணமாக இருக்கலாம். எப்படி டிரைவ் பண்ண புரிஞ்சுதா? ஸோ திஸ் இஸ் யூசிங் the Bragg wavelength idea of electron, we can come to the conclusion of Bohr idea assumption of angular momentum is quantized. Angular momentum is quantized. So this is one simple idea of explanation or explanation விட எலக்ட்ரானுடைய wavelength இருக்கு. It can it has a wave character அப்படிங்கிறதுக்கு இதை வச்சுன்னு சொல்லலாம். இன்னொன்று அதோட முக்கியமானது என்ன சொன்னேன், எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், அதை பற்றி இப்போ படிக்கலாம்.